Hello everyone, welcome to Droom Doctor. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா we're going to look at why should you buy a used car over a new car. அதாவது நீங்க எதுக்கு used car வாங்கணும் than buying a new car. பல பேருக்கு பல ரீசன் இருக்கலாம். Some people prefer a new car over a used car. But financially speaking and a very smart way of looking at it is that பைசாவை நம்ம எப்படி மிச்சம் பண்றோம், எப்படி நம்ம காசு சேவ் பண்ண முடியும் by buying a used car over a new car அப்படின்றது தான். So we're going to look at six important reasons why it is financially more wiser to look at a used car than a new car. Reason number one, less depreciation. Take an example of a Verna Fluidic SX diesel model. So இன்னைக்கு டேட்ல பாத்தீங்கன்னா the vehicle costs about 14.9 lakhs on road. அதுவே நீங்க ஒரு 2021 model, that is 1 year old model எடுத்தீங்கன்னா it's costing about, the market price is about 11.5 to 11.9 lakhs. Almost 3 lakhs flat உங்களுக்கு first yearலே போயிடுது. So the basic rule of depreciation is that first and the second year, easily almost 20 to 25% of depreciation each year. There is 20% depreciation in the first year, 20% depreciation in the second year. உங்களுக்கு போயிடும். That is 40% of the car's value will diminish in the first 2 years. ஆயிடும். So நீங்க ஒரு 2019 model or 2018 model பார்க்க போனீங்க, which is just about 2 or 3 years older வண்டி பார்க்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு 9.5 to 10 lakhsல 10 lakhs பட்ஜெட்ல வரும். ஸோ நீங்க புது கார் வாங்குறீங்க, நான் வாங்கி ஒரு 3 வருஷத்துல நான் விற்க போறேன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா யூ வில் ஈஸிலி லூஸ் க்ளோஸ் டு 3 to 4 lakh rupees இந்த 3 வருஷத்துல. பிகாஸ் உங்களுக்கு எப்பவுமே பாத்தீங்கன்னா தேர்ட் அண்ட் ஃபோர்த் இயருக்கு அப்புறமா டெப்ரிசியேஷன் கம்ஸ் டவுன் டு 5 to 10% தான். ஃபர்ஸ்ட் 2 வருஷத்துல 20% மைனஸ் ஆகுறது. தேர்ட் ஃபோர்த் இயர்லாம் பாத்தீங்கன்னா 5 to 10% தான் மைனஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நீங்க வாங்கும் போதே நீங்க கொஞ்சம் 2019 மாடல் வாங்கிட்டீங்கன்னா அந்த பெரிய அடி ஆஃப் டெப்ரிசியேஷன், அதாவது 40% டெப்ரிசியேஷன் ஆல்ரெடி இந்த வண்டி எடுத்துட்டு இருக்கும். இனிமே நீங்க வாங்கி ஓட்டும் போது 5 to 10% தான் கம்மியாக ஆரம்பிக்கும். which means நீங்க 2022ல 2019 மாடல் வாங்கி 2025ல நீங்க வித்தா கூட you will hardly lose just about 2 to 2.5 lakh rupees on that vehicle. So it is always wiser to buy a used car and lose lesser money in depreciation than buying a new car and lose a lot much more money on that. Reason number two is more for less. அதாவது ஒரு 10 ரூபாய் நம்ம ஸ்பெண்ட் பண்றோம். லெட்ஸ் எக்ஸாம்பிள் 10 ரூபாய் நம்ம ஸ்பெண்ட் பண்றோம். புது கார்ல 10 ரூபாய் ஸ்பெண்ட் பண்றோம், யூஸ்ட் கார்ல 10 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணி வாங்குறோம் அப்படின்னா புது கார்ல 10 ரூபாய்க்கு உங்களுக்கு இவ்வளவு தான் கிடைக்கும். அதுவே யூஸ்ட் கார்ல 10 ரூபாயில உங்களுக்கு இவ்வளவு கிடைக்கும் in terms of the model and the variant. Let's take an example. Verna Fluidic SX diesel manual வந்து 2021, 2020, 19 மாடல்ஸ்லாம் உங்களுக்கு 10 lakhs ரேஞ்சில் வருதுன்னு வச்சுக்கோங்க. 10.5 ரேஞ்சில் வருது. இதே ரேஞ்சில் உங்களுக்கு புது கார் வாங்க போனீங்கன்னா என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்ப்போம். Let's only look at sedans. Two different kinds of sedans இருக்கு. ஒன்னு காம்பாக்ட் செடான், இன்னொன்னு ஃபுல் சைஸ் ப்ராப்பர் செடான். So proper sedanல நீங்க பாத்தீங்க அப்படின்னா the vehicles that you can get will be Volkswagen Vento. அதுல உங்களுக்கு பேசிக் கம்ஃபர்ட் லைன் மட்டும் தான் கிடைக்கும் இந்த சேம் பிரைஸ்ல. அதே மாதிரி மாருதி சியாஸ், அதுலயும் உங்களுக்கு பேசிக் சிக்மா வேரியன்ட் தான் கிடைக்கும். while here நீங்க இப்போ இதே பிரைஸுக்கு ஸ்லைட்லி கொஞ்சம் ஒரு 10,000 to 15,000 ஒன்று வண்டி நீங்க எடுத்தீங்க ஒரு 2 year old vehicle Verna Fluidicன்னு பாத்தீங்கன்னா you get the top end variant with sunroof and everything. fully loaded vehicle கிடைக்கும் compared to the base variant of a new vehicle in the same category. அதுவே நீங்க ஒரு ஸ்டெப் கீழே வரீங்க அப்படின்னாலே காம்பாக்ட் செடான்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமேஸ் வரும், ஸ்விஃப்ட் டிசையர் வரும், then you get இது ஆஸ்பயர், ஃபோர்ட் ஆஸ்பயர் கிடைக்கும். So these are all the cars that you get, but again those are all smaller cars compared to your Fluidic பாத்தீங்கன்னா அதெல்லாம் சின்ன வண்டி and ஒரு செக்மெண்ட் கம்மி. So obviously this proves the point where we said you get more for lesser value. இதே 10 லட்சத்தை நீங்க யூஸ் கார்ல போடுறதுக்கோ நியூ கார்ல போடுறதுக்கோ என்ன மாதிரி வண்டி வருதுன்னு நீங்களே டிஃபரன்ஸ் பாத்துக்க. So third reason why you should look at a used car over a new car is because there are no additional charges. So let's take a used car versus a new car for comparison sake. எக்ஸ் ஷோரூம் பிரைஸ் எடுத்துக்கலாம். எக்ஸ் ஷோரூம் பிரைஸ் ஐ நோ யூஸ் கார்ல உங்களுக்கு எக்ஸ் ஷோரூம் பிரைஸ்ன்ற ஒரு இது கிடையாது. பட் லெட்ஸ் ஃபார் கம்பேரிசன் சேக் லெட்ஸ் டேக் ஷோரூம் பிரைஸ் ஃபார் தட் மேட்டர். யூஸ் கார்ல ஷோரூம் பிரைஸ் என்னவோ நீங்க அதுதான் பே பண்றீங்க. பட் அதுவே நியூ கார்ல பாத்தீங்கன்னா ஷோரூம் பிரைஸ் ஒன்று இருக்கும். அதுக்கு மேல they will add something called an RTO charge. அதுக்கு மேல they add something called an insurance.
RTO charge normally 10 to 15% range la irukum. Insurance is about 4% of your car's value should be insurance. Ex showroom price is your insurance cost. So இப்போ நீங்க 10 லட்ச ரூபாய் எக்ஸ் ஷோரூம்ல ஒரு வண்டி பாக்குறீங்க அப்படின்னா அதுல 15% 10ல இருந்து 15% அதுல RTO charge which is about 1 ல இருந்து 1.5 லட்சம் ரூபாய் நீங்க அதுல RTO charge ஆட் ஆகும் உங்களோட வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் அதுக்கெல்லாம் சேர்த்து. அதுக்கப்புறமா 4% இன்சூரன்ஸ் ஆட் ஆகும் which is about 40,000 ரூபாய். சரி நீங்க ஓவராலா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க ஃபார் 10 லட்சம் ரூபாய் எக்ஸ் ஷோரூம் வெஹிக்கிள். அதுவே இப்போ யூஸ்ட் கார்ல பாத்தீங்கன்னா 10 லட்சம் தான் ஷோரூம் காஸ்ட்னா 10 லட்சம் தான் உங்களோட ஆக்சுவல் பேயபிள் காஸ்ட் கூட. ஸோ தட் இஸ் பிகாஸ் யூஸ்ட் கார்ல வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் இன்சூரன்ஸ் எல்லாமே ஆல்ரெடி இருக்கும். அதனால உங்களுக்கு அந்த ஒரு பர்டிகுலர் அடிஷனல் சார்ஜ் அந்த ஹேஸ்லே கிடையாது. ஸோ தட்ஸ் another reason you should look at a used car. Fourth reason why you should look at a used car is because for the same model, same variant, you get to pay much less than what you pay for a new car. அதாவது இப்போ நீங்க வந்து நம்ம அந்த Verna Fluid எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லைங்களா, SX டீசல் மேனுவல் வேரியன்ட் ஆன் ரோட் பிரைஸ் இன்னைக்கு இட்ஸ் 14.9 lakhs. அதுவே 1 year old, not even 1 year, 2021 ஜூலை ஒரு 9 months old vehicle பாத்தீங்க அப்படின்னா 11.5 to 11.6 lakhs உங்களுக்கு கிடைக்கும், which is almost 3.5 lakh rupee difference. ஸோ ஓவராலா பாத்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் நீங்க கிட்டத்தட்ட கால்வாசி உங்க காரோட கால்வாசி நீங்க சேவ் பண்ணலாம். ஸோ தட்ஸ் another reason you should look at it. And last and final reason பாத்தீங்கன்னா lesser insurance premium. எப்பவுமே இன்சூரன்ஸ்ன்றது வந்து 3 to 4% of your actual car's value தான் சார்ஜ் பண்ணுவாங்க இன்சூரன்ஸ் பிரீமியம். அதுவே இப்போ யூஸ் கார் பாத்தீங்கன்னா டெப்ரிசியேஷன் வேல்யூ மைனஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் அதுல தான் கால்குலேட் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளோட பார்ப்போமேங்க, ஒரு புது கார் இருக்கு, ஒரு யூஸ்ட் கார் இருக்குங்க. ஒரு நியூ கார் இப்போ நீங்க ஷோரூம்ல எடுக்கிறீங்க 100 ரூபாய் காஸ்ட்னு வச்சுக்கோங்க. ஒரு யூஸ்ட் காரோட எடுக்கிறீங்க அதோட ஆக்சுவல் பிரைஸ் 80 rupeesனு வச்சுக்கோங்க. இன்னைக்கோட வேல்யூ 80 rupeesனு வச்சுக்கோங்க. 100 ரூபாயில 3% which is 3 ரூபாய். 80 rupeesல 3% 2.4. இங்கே நீங்க கிட்டத்தட்ட 60 பைசா சேவ் பண்ணிட்டீங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்த வருஷம் நியூ காரோட வேல்யூ will become 80 rupees டெப்ரிசியேஷன் போக. இந்த 80 rupees யூஸ் கார் இருக்கு இல்லைங்களா, that will still come down to 74 rupees. டெப்ரிசியேஷன் பெர்சன்டேஜ் கம்மியா இருந்தாலுமே it will come down to 74 rupees. இப்போ அதுல 3% போட்டீங்கன்னா இன்னும் கம்மியா இருக்கும். ஸோ எப்பயுமே உங்களுக்கு புது காரை விட யூஸ் கார் வாங்குறதுல உங்களுக்கு இன்சூரன்ஸ் காஸ்ட்டும் கம்மியாகும். ஸோ ஓவரால் இப்போ நம்ம பார்த்த ரீசன்ஸ் எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா any day it's a very very wise choice to buy a used car over a new car. Is our submission is Vroom Doctor. Cheers.